ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நெய்ச்சோறு ஆக்கணும். நெய்ச்சோறுண்டா எதுவுமே அதில் மசாலாவெல்லாம் எதுவும் போடக்கூடாதுங்க. சும்மா மசாலாவெல்லாம் இல்லாமல் நெய் ஊற்றி நெய்ச்சோறு மாதிரி ஆக்கிட்டு இது தால்ச்சா பருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, மாங்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு தால்ச்சா வச்சேங்க. தால்ச்சா வச்சுட்டு தால்ச்சாவுக்கும் நெய்ச்சோறுக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நெய்ச்சோறு தால்ச்சா வச்சுட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் கிரேவி வச்சுட்டோம். சிக்கன் கிரேவிண்டா கேரளா மசாலா தூள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, எங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த மசாலா தூள் போட்டு சிக்கன் கிரேவி வச்சுட்டோம். சிக்கன் கிரேவி வச்சு தால்ச்சாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதேங்க சாப்பாடு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.